ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் நான் எப்படியெல்லாம் திங்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃப்ரிட்ஜுங்கிறது அவங்கவுங்களோட கம்ஃபர்டபுள்னஸ் பொறுத்து நீங்கள் அடுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் ஃப்ரிட்ஜ் வந்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி ஐட்டம்ஸ் நம்ம வாங்கி வச்சுருப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம நல்லா ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைக்க முடியும். யூஎஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். அந்த நம்ம ஊரில் நார்மல் ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அதை விடவே கொஞ்சம் பெருசாக இருக்கும். மேலே ஃப்ரீசர் இருக்கும். இது வந்து நார்மலாக நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இந்த இடத்துல. ஸோ ஃபஸ்ட்டு நான் ஃப்ரீசரில் என்னென்னலாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா டோரில் ஒரு 2 ரேக் வந்து கொடுத்துருக்காங்க. மேல் ரேக்கில் நான் எதுவுமே வைக்கல. கீழ் ரேக்கில் வந்துட்டு நார்மலாக நான் என்ன வச்சுருப்பேன்னா கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் அரைச்சி கொடுத்துருக்காங்க வீட்டில். ஸோ அதை வந்து நான் இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்ததை அப்படியே எடுத்து இதில் வச்சுட்டு வேணுங்கும்போது எடுத்து சில்வர் சம்படம் வச்சுருப்பேன். ஸோ அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீதியை உள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா இங்கே வந்து மோஸ்ட்லி ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் மோஸ்ட்லி நான் யாருக்கும் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். பட் நான் வந்து எதுவும் அவாய்ட் பண்ண முடியாதனால நான் என்னெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் கிரிங்கிள்ஸ். இது வந்து ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அந்த ஃப்ரெஞ்சு ஃப்ரைடு பொட்டேட்டோஸ் தான் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஜஸ்ட்டு அந்த பொட்டேட்டோவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை அப்படியே நம்ம எண்ணெயை காய வச்சு அப்படியே பொரிச்சு எடுத்து சாப்பிட வேண்டியதான். பீஸ் வாங்கி வச்சுருக்கேன். மோஸ்ட்லி இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காத பட்சத்தில் இதில் ஃப்ரோசன் ஐட்டம்ஸ் வந்து நான் ஃப்ரோசன் க்ரீன் பீஸ் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். அடுத்தது ஸ்லைஸ்டு கோகோனட் ஏன் நான் வாங்கி வச்சுருக்கேன்னா சம்டைம்ஸ் வந்து தேங்காய் தீந்து போயிடும். தேங்காய் யூசேஜ் அதிகமாக இருந்ததுன்னா வாரத்தோட இடையிலேயே தீந்து போயிடும். அதே மாதிரி நம்ம வாங்கிட்டு வர்ற கோகோனட் வந்து அழுகி இருந்தது அப்படின்ற பட்சத்தில் நம்ம கோகோனட்டுக்காக ஒரு தடவை கடைக்கு போக முடியாது இல்லையா. அதனால அந்த டைமில் வந்து ஸ்லைஸ்டு கோகோனட் யூஸ் பண்ணிக்குவேன் ஃப்ரோசன் ஒன்று. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வாங்கிக்கிட்டு வந்த கடையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த கோகோனட்டை இந்த மாதிரி அரிஞ்சு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கோகோனட் இது தான். இது இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் அந்த ஃப்ரோசன் இந்த ஸ்லைஸ்டு கோகோனட் பேக்கெட்டில் காமிச்சேன் இல்லையா, அந்த ஸ்லைஸ்டு கோகோனட்டை நான் யூஸ் பண்ணுவேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பராத்தா. நேற்று தான் இது ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம். ரொம்பவே சாஃப்டாக நல்லா தான் இருந்துச்சு. இதில் வந்து மொத்தம் 25 பீசஸ் இருக்கும். இது இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இதை ஜஸ்ட்டு நம்ம தோசைக்கல்லில் இல்லைனா தவாவில் வந்து போட்டு நல்லா சூடு பண்ணி சாப்பிட்டோன்னா நல்லா பஃப்னு வந்துச்சு, நல்லா உப்பி வந்துச்சு. ஸோ பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இது சாப்பிட்டு பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷ்ரிம்ப்பு வாங்கி வச்சுருக்கோம். இந்த ஷ்ரிம்ப்பு வந்து என்னென்னா வைல்டு பசிபிக் கோல்டு வாட்டர் ஷ்ரிம்ப்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி ஆஃப் குக்குடாக இருக்கும். ஸோ இதை நம்ம எடுத்து லைட்டாக அந்த ஜில்னஸ் போனதுக்கப்புறமா நம்ம எப்படி எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது மோஸ்ட்லி நாங்கள் உப்பு மிளகாப்பொடி மட்டும் போட்டோன்னாவே ரொம்ப டேஸ்ட்டாக வரும், நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃப்ரோசன் சிக்கன் மட்டன் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ அது பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டு கழுவியும் வைக்கலாம். இல்லைனா அப்படியே நம்ம பிரித்து வச்சுட்டு சப்போஸ் நிறையா நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இன்றைக்கி எவ்வளவோ அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு மீதியை இந்த மாதிரி ஃப்ரீசரில் போட்டு வச்சுருங்க. சப்போஸ் நீங்கள் நாளைக்கு சிக்கனோ மட்டனோ செய்கிறீங்க அப்படின்னா இதை எடுத்து ஃபுல்லாக வெளியில் வச்சிடலாம். அப்படி இல்லைனா நார்மல் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அவ்வளோதான் என்னோடய ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். ஸோ அடுத்தது நம்ம நார்மல் ஃப்ரிட்ஜில் நான் என்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுதான் என்னோடய நார்மல் ஃப்ரிட்ஜ். நான் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் தான் வச்சுருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டோரில் பார்த்தீங்கன்னா பட்டர் இருக்குது. 2 பட்டர் வாங்கி வச்சுருக்கேன். நார்மலாக இது பட்டர் வந்து நான் சப்பாத்தி செஞ்சேன்னா மேலே தடவி வைப்பேன். ஸோ தட் அந்த சப்பாத்தி வந்து நல்லாவே சாஃப்டாக இருக்கும் ஆறி போனால் கூட. அடுத்தது பார்த்திங்கன்னா கேசரி பவுடர், வெண்ணிலா எசன்ஸு. இது பார்த்திங்கன்னா புளியோதரை பவுடரு. அந்த புளியோதரை செய்யும்போது ஒரு பவுடர் அரைச்சி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பவுடரு. இது வந்து எப்போவுமே அப்பப்போ செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக செய்கிறதுக்கு பதில் ஒன் டைம் செஞ்சு வச்சுட்டு அதை மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அரைச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதான். அடுத்த ரேக்கில் பார்த்திங்கன்னா இதில் இன்றைக்கி அரிஞ்சு வச்சதில் மீதி வெங்காயம் தக்காளி இருக்கும்ல, அதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ தட் நெக்ஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணிடுவேன் சமைக்கும்போது. அடுத்தது இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. ஸோ சும்மா அரைக்கிறதுக்கு பதில் ஒன் டைம் அரைச்சி வச்சிட்டாலே 1 வீக்குக்கு கெடாமல் இருக்கும்.
அடுத்த ஒரு டப்பாவில் வந்து பூண்டு உளிச்சு வச்சுருக்கேன், அடுத்ததில் இஞ்சி உளிச்சு வச்சுருக்கேன். ஸோ இது வந்து ஏன் உளிச்சு வச்சுருக்கேன்னா, அப்போதைக்கு நம்ம சமைக்கும்போது அடுப்புலலாம் வச்சதுக்கப்புறம் தான் ஞாபகமே வரும். ஸோ அந்த டைமில் வந்து பூண்டை உளிச்சு போட்டுட்ருக்கணுமே அப்படின்ற அவசரத்தெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி அவாய்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒளிச்சு வச்சுக்கிட்டால் டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிடலாம். அப்புறம் இஞ்சி, இது மோஸ்ட்லி டீக்கு யூஸ் பண்ணுவோம் டெய்லியும். ஸோ இதை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அடுத்த ரேக்கில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லியை வந்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இது வந்து நேற்று ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு சொன்னாங்க இந்த டிப்பு. என்னென்னா, ஒரு கிளாஸில் 1/2 டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிட்டு அதுக்குள்ளே இந்த கொத்தமல்லியோட ஸ்டெம் வந்து உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மேலே வந்து இலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நாங்கள் அதே மாதிரி மேலே ஒரு கவர் மட்டும் போட்டு வச்சிட சொன்னாங்க. ஸோ இது வந்து பார்க்கணும் எந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க ட்ரை பண்ணேன்னு சொன்னாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. நாங்கள் ஸோ நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்கேன். லாஸ்ட் ரேக்கில் பார்த்திங்கன்னா மேங்கோ ஜூஸு. மோஸ்ட்லி கோல்ட்ரிங்க்ஸ் நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். மோஸ்ட்டாக ஃப்ரூட்டாக சாப்பிட்ணுன்னு தான் நான் நினப்பேன். அதான் ஹெல்த்தியும் கூட. இது 3 ஐட்டம்ஸ் வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது யூஸ் பண்ணுற அந்த சாஸஸ் தான். க்ரீன் பெப்பர் சாஸு, ஹாட் அண்ட் ஸ்வீட் டொமேட்டோ சில்லி சாஸு, டார்க் சாய் சாஸு, அப்புறம் இது மயோனஸு. அடுத்தது இந்த மெயின் ஏரியாவில் நான் என்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்னடா எல்லாமே யோகட் டப்பாவாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. நான் மோஸ்ட்லி இந்த மாதிரி டப்பாவில் தான் ஸ்டோர் பண்ணியே வச்சுருக்கேன் நிறைய ஐட்டம்ஸை. ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இது நிஜமாலுமே யோகட் தான். இந்த கடையில் வாங்கின யோகட் வந்து மோஸ்ட்லி இப்போ யூஸ் பண்ணுறது கிடையாது. எப்போயாச்சும் அதாவது பிரியாணி எதுக்காவதும் தயிர் கலக்கணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் இந்த தயிரை யூஸ் பண்ணிக்கிறது. இல்லையா தயிர் வந்து என்கிட்ட இல்லை அப்படின்றப்ப இது ரேராக எடுத்து யூஸ் பண்ணுவேன். இது 3லேயும் பார்த்திங்கன்னா நேற்று தான் மாவு அரைச்சோம். ஸோ அந்த மாவு எல்லாத்தையும் இதில் போட்டு வச்சுருக்கோம். இந்த டப்பாவில் யூஸ் பண்ணுறதை நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா எப்போவுமே சில்வரில் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு, இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் யூஸ் பண்ணுறதுக்கு பதில். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, இந்த மாதிரி பிரித்து யூஸ் பண்ணுறதுனால இந்த ஒரு டப்பா காலி ஆச்சுன்னா இதை எடுத்துருவோம். ஸோ தட் நமக்கு ஸ்பேஸ் கிடைக்கும் ஃப்ரிட்ஜில் நிறையா. அவ்வளோதான். மற்றபடி இது சேஃப்னுலாம் சொல்ல முடியாது. இந்த 3 டப்பாவில் வந்து நான் அடியில் டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு இதில் கருவேப்பிலை போட்டு வச்சுருக்கேன், ஒரு இதில் பச்சை மிளகாய், ஒரு இதில் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி பழசு இருந்துச்சு பிச்சு. ஸோ அதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். புதினாக்கும் இந்த கொத்தமல்லிக்கு நான் சொன்னேன் இல்லையா ஐடியா, அதே மாதிரி தான் புதினாக்கும் சொன்னாங்க. இந்த தடவை எல்லாம் கத்தை வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்ததுனால என்னால் அந்த மாதிரி ஐடியாவை ஃபாலோ பண்ண முடியல. அதனால நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு மீதியெல்லாம் எடுத்து இந்த டப்பாவில் போட்டு வச்சிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மில்க் செக்ஷன். முன்னாடியெல்லாம் வந்து நான் காஸ்கோவில் 2 டப்பா இவ்வளோ பெருசு 2 டப்பா வரும். ஸோ அது 2ஆக திக்கிறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டைஜஷன் ப்ராப்ளமும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால நாங்கள் இந்த A2 ஆர்கானிக் ஹோல் மில்க்குக்கு மாறிட்டோம். இதோட எக்ஸ்பெரியும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்குது. அது எப்படி இப்படிலாம் ப்ரிசர்வ் பண்ணுறாங்கன்னு புரியல எனக்கு. கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி தான் எக்ஸ்பைரி டேட் வந்து இருக்குது இந்த ஆர்கானிக் ஹோல் மில்க்குக்கு. இருந்தாலும் குடித்தா அந்த நார்மல் மில்க்கை விட இந்த மில்க் வந்து கொஞ்சம் எனக்கு ஓகேவாக தான் இருக்குது. ஸோ அதனால் இது யூஸ் பண்ணிக்கிறோம் குடிக்கிறதுக்கு மட்டும். தயிருக்கெல்லாம் பெற போட்டு வச்சு நாங்கள் அந்த தயிரை யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்ததில் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் பாஸ்டரைஸ்டு முட்டை, அப்புறம் ஒரு இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்பினாச். இந்த டப்பா ஃபுல்லாக பேபி ஸ்பினாச் இருக்கும். இது ஆல்ரெடி ட்ரிபிள் வாஷ்டுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ வாஷ் பண்ணுறது இல்லை, ஆனால் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறது எப்போவுமே பெஸ்ட்டு தான். இது வந்து இதை ஒரு டப்பா வாங்கினோன்னா ஒரு 2 பொரியல் செய்யலாம், அதுக்கு மேலே வராது. அதுக்கப்புறம் இந்த கேப்சிகம், ஸ்வீட் மினி பெப்பர் கேப்சிகம், இது மோஸ்ட்லி இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது நாங்கள் யூஸ் பண்ணுவோம். மினி பெப்பரை நான் எப்போ யூஸ் பண்ணுவேன்னா, நமக்கு இந்த சட்னி செய்கிறதுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லை, எதுவுமே இல்லை வீட்டில் அப்படின்ற பட்சத்தில் இந்த பெப்பர் வச்சு ஒரு சட்னி செய்வேன். அது வந்து எங்கள் அத்தை பொண்ணு சொல்லி கொடுத்தா. ஸோ அது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அது நான் அப்பப்போ செய்வேன். அந்த ரெசிபி வேணால் நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். அது ரொம்பவே நல்லா. அதுக்கப்புறம் ஒரு மேங்கோ,
அப்புறம் கொஞ்சம் கொய்யாக்கா, எனக்கு கொய்யாக்கானா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கொய்யாக்கா வாங்கி வச்சுருக்கேன். கொய்யாக்கா ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி வரும். இந்த மாதிரி குட்டியாக ஒரு மீடியம் சைஸில் இருக்க கொய்யாக்கா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ இதே மாதிரியே வாங்கிடுறது. முன்னாடி வந்து வாங்கும்போது பெரிய பெரிய கொய்யாக்காவாக இருக்கும். அது ஒரு மாதிரி மரன்னு ஒரு மாதிரி டேஸ்ட்லெஸ்ஸாக இருந்துச்சு. இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நம்ம ஊரில் கொய்யாக்கா சாப்பிட்ற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் வெள்ளரிக்காய், இதெல்லாம் தான் இந்த ரேக்கில் இருக்குது. கீழ் ரேக்கில் வந்துட்டு புடலங்காய், கீரை. இது நாளைக்கு நான் கண்டிப்பாக செஞ்சுருவேன். இது வந்து நம்ம ஊர் தண்டு கீரை மாதிரி இருக்குது. பேர் கரெக்டாக என்னென்னு தெரில. ஆனால் அந்த தண்டு எல்லாமே பார்க்க பெருசாக இருக்கும். இருந்தாலும் நம்ம இந்த தண்டுமே சாப்பிட்லாம். நல்லா கீழே பாட்டம் பார்ட் மட்டும் கட் பண்ணிவிட்டு கீரை செஞ்சால் நல்லா தான் இருக்கும். அப்புறம் அவரைக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், பீன்ஸு, கொத்தவரைக்காய், அப்புறம் முட்டைக்கோஸ். ஆல்ரெடி பாதி முட்டைக்கோஸ் செஞ்சுட்டேன். ஸோ மீதி முட்டைக்கோஸை வச்சுருக்கேன். அப்புறம் இதுதான் முருங்கைக்காய். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் ஏன் ஃப்ரோசன் வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு. ஒரு மாதிரி குச்சி மாதிரி இருக்கும், அப்படி இல்லையா ஒரு மாதிரி பழசு மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இங்கே முருங்கைக்காய் கிடைக்காது. அதனால தான் அந்த ஃப்ரோசன் முருங்கைக்காவே நம்ம வாங்கி வச்சுருக்கோம். அடுத்து லாஸ்ட் ட்ராக் பார்க்கலாம். இதில் என்னென்ன வச்சுருக்கேன்னா கேரட், லேடிஸ் ஃபிங்கர், லெமன், பீட்ரூட், அப்புறம் இந்த சவ் காய் வச்சுருக்கேன். கேரட் பார்த்திங்கன்னா அந்த காஸ்கோ கடையில் தான் வாங்குவோம். முக்கால்வாசி இங்கே ஹோல்சேலாக வாங்குறது எல்லாமே இந்த காஸ்கோவில் தான். நிறையா குவான்டிட்டி வேணும் அப்படின்னா நம்ம காஸ்கோவில் வாங்கிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2.25 கிலோவுக்கு கேரட் இருக்குது. இது கிட்டத்தட்ட 1.5-2 மாதம் வரைக்குமே நான் வச்சுருந்து பார்த்துருக்கேன். கெட்டு போனதே கிடையாது. வேணுங்கும்போது தாராளமாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இந்த லாஸ்ட் இதில் வச்சுருக்கிறது ஐட்டம்ஸு. எப்படியும் இவ்வளோ காயெல்லாம் வந்து தாராளமாக ஒரு வாரத்துக்கு மேலேயே தாங்கும். இந்த கொரோனா இதில் என்ன ஒரு நல்லதுன்னா நிறையா காய் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அது வரைக்கும் சந்தோஷம். நம்ம உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜு. இது ஐட்டம்ஸ் எல்லாம் தான் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.